பேர் சொல்றதை நீங்க கேட்கலாம். எனக்கு வந்து வயிறு தான் பெருசா இருக்கு, வயிறு தான் குறைக்கணும், என் உடம்பெல்லாம் வந்து ஸ்லிம்மா தான் இருக்கு, அதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகே, வை நாட் இந்த எக்ஸசைஸ் இக்னைட் அண்ட் ஸ்லிமெட்ரி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நிறைய பேர் எடுக்கிறாங்க, நிறைய பேர் பெனிஃபிட் பண்றாங்க. எனக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி தேங்க்ஸும் சொல்றாங்க. ஸோ ஏன் எடுக்கலாம்னு சொன்னா, இது வந்து ஃபுல் ஆர்கானிக், இது வந்து கிரேப் ஃப்ரூட்ல இருந்து தயாரிச்சது. இந்த ஸ்லிமெட்ரி நீங்க பாத்தீங்கன்னா கிரீன் டீல இருந்து தயாரிச்சது. இந்த ரெண்டுமே நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு எடுக்கும் போதே நீங்க நல்ல டிஃபரெண்டா பாப்பீங்க. உங்களுக்கு வயிறு ரொம்ப பெருசா இருக்கு, நிறைய குறைக்கணும்னா நீங்க வந்து 2-3 மாசத்துக்கு நீங்க கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ரொம்ப எஃபெக்டிவானது, ரொம்ப சுலபமான வழி உங்களுக்கு வயிறை குறைக்கிறதுக்கு. ஏன்னா கஷ்டமே என்னன்னா, என்னால டெய்லி எக்ஸசைஸ் செய்ய முடியாது, என்னால டெய்லி நடக்க முடியாது, என்னால சாப்பாடை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றத நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ இது வந்து சிம்பிள் எக்ஸசைஸ். நிறைய நடக்கிறது, 10,000 ஸ்டெப்ஸ் நீங்க நடக்கிறீங்கன்னு சொன்னாலே இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று, உங்க உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா ஃபேட்ஸை அக்யூமுலேட் பண்ணாம கிளியர் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கிரேப் ஃப்ரூட் எல்லாருக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். கிரீன் டீ எல்லாருக்கும் தேவையானது, உங்களுக்கும் தேவையா இருக்கலாம். இது வந்து ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட். அதே மாதிரி இந்த எக்ஸசைஸ் ட்ரிங்க் ரொம்ப சிம்பிளா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது.